கண்ணெல்லாம் ரெட்டிஷா அவனும் கண்ணத்துல அந்த பட் வலிக்கலாம் இல்ல. அஜுவெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வச்சிருந்த ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஊரில் இருக்க 75th இயர் பொருட்காட்சிக்கு போயிருந்தோம். அங்கே இருக்க பேர்ட்ஸ் எக்ஸிபிஷனில் என்னெல்லாம் இருக்குதுன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 40 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் சத்தம் செம்மையாக கேட்டுட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான சேவல் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புறாலேயே நிறைய டைப்ஸ் ஆஃப் புறா இருந்துச்சு. ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் மட்டும் ஃபெதர் அதிகமாக இருந்தது, இன்னொன்றுக்கு காலில் அதிகமாக இருந்தது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொப்பை மட்டும் தனியாக பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸில் கலர் கலராக இருந்தது. நிறைய கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி எல்லா இதுலேருந்துமே பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது எல்லாமே. அதுலேயும் இந்த பேர்டை பார்த்தீங்கன்னா அவன் வந்து தடவி கொடுக்கலாம் சொன்னான். அஜுவெல்லாம் இப்படி தான் பண்ணுவான், அதே மாதிரி இவனும் பண்ணிகிட்டு இருந்தான். நான் தடவியெல்லாம் கொடுத்தோன்னே சூப்பராக தலையை காட்டிகிட்டு இருந்தான். இவன் பார்த்தீங்கன்னா டேம்டுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வந்து இருக்கான். மற்ற வைல்ட் பேர்ட்ஸ்னால் வந்து கடிச்சிரும். இங்கே நான் இவன் கூட விளாண்டுட்டு இருக்கும் போதே பட்டுக்குட்டி வந்து சித்தி சித்தின்னு என்னை கூட்டு போயிட்டா. அஜுவா அவன் என்னடா இங்கே பண்ணுறான்? அஜு பாக்குறான்டா அஜுனா. அஜு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோவில் காக்டெயில் வளர்க்குறோம். அவன் பேர் வந்து ஹஜு. ஸோ வந்து பட்டு வந்துட்டு சித்தி ஹஜு இங்கே வந்துட்டான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போனா. டேய் டேய் இங்கே பாருடா. ஹலோ ஹலோ. இது பார்த்தீங்கன்னா காக்கட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இவன் கூட தான் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் வந்து அவன் எந்திரிச்சு கூட பார்க்கல, செம்மையாக தூங்கிட்டே இருந்தான். எனக்கு அவனை அவ்வளோ பிடிக்கும், பார்த்துட்டேன் ஒரு வழியாக. நீங்கள் இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அதிலலாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் கேட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து எல்லாம் பெருசாக இருந்தாங்க. மாஸ்டர் படத்தில் வர கேட் கூட இருந்தான். பச்சோந்தி அந்த மாதிரி நிறையாவே வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் கூட ஃபோட்டோஸ் கூட எடுத்துக்கலாம். ஆஸ்ட்ரிச் 2 பேர் இருந்தாங்க. அவங்க பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு ஆஸ்ட்ரிச் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும்னு. எங்கள் அக்காவை ஃபோட்டோ எடுக்க விடாமல் பட்டுக்காரன் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா நாங்கள் இங்கே பார்க்குறதுக்குள்ளே எங்கள் டேடி வந்து ஃபுல்லாக போய் ஃபோட்டோ எடுக்கவே டிக்கெட் வாங்கிட்டு வந்தார். பர் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 50 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியாக போனீங்கன்னா 150 சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லாருமே உள்ளே போய்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவங்களே ஃபோட்டோவும் எடுத்து தருவாங்க நம்ம ஃபோனில். ஸோ வந்து அது பக்கத்துலேருந்து பார்க்கவே செம்மையாக ஜைஜாண்டிக்காக இருந்துச்சு. பட் சாஃப்டாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. பின்னாடி வரவனை பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. ஒரு போடு கையிலேயே நல்லா போட்டான், பட் வலிக்கலாம் இல்லை. ஏன்டா கண்ணு கலங்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் அண்ட் இக்வானா இருந்துச்சு. அது கூட எடுக்கிறதுக்கு பெர் பர்சன் வந்து 100 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. உண்மையிலே பொம்மை மாதிரி தான் பாப்பா இருக்கு, குளிர் மாதிரி இருக்கு பட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா அதை பார்த்து செம்ம பீதியாக இருந்துச்சு. பட் எங்கள் அக்கா எங்கள் டேடி எல்லாம் செம்மையாக தூக்கி வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முள்ளலி வச்சுருந்தாங்க. அவன் பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருந்தான், அப்படியே சாஃப்டாக பப்பி மாதிரி இருந்தான். அவன் கண்ணெல்லாம் ரெட்டிஷாக சூப்பராக இருந்தது. செம்மையா இருக்கு, காலு சாஃப்டா இருக்கு, குட்டி பப்பி மாதிரி தான் இருக்கு. என்ன விழுந்துறாதடா தங்கம். அவனுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் டேடி கையிலலாம் நல்லா நின்னான். என் கை ரொம்ப குட்டியாக இருந்ததுனால அவனுக்குமே கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால நான் கொடுத்துட்டேன். அவன் பார்த்தீங்கன்னா மம்மியா, அவனுக்கு வந்து 4 குட்டி இப்போ தான் போட்டிருக்கான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தூக்கியிருந்தாங்க. எங்கள் அக்காவுக்குமே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்துட்டு இருந்தது. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாமே வந்து ஃபாரினில் தான் இருந்துச்சு. இப்போல்லாம் நம்ம ஊர்லேயுமே வர ஆரம்பிச்சிச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா என்னோட டாப் மோஸ்ட் ஃபேவரட் பேர்ட்ஸு. இந்த பேர்ட்ஸோட பேர்லாம் எனக்கு கரெக்டாக தெரில. பட் இவங்க வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 வயசு 2 வயசு. நான் ஹஜ்ஜுவோட எல்லாம் குட்டி குட்டியாக இருந்தாங்க. ஹஜ்ஜு எப்படி பண்ணுவானோ அதே மாதிரி லிட்ரலி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி குனிஞ்சு பார்க்குறதா இருக்கட்டும், அப்படியே கன்னத்தில் வந்து கொஞ்சிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணாங்க. இவனை வந்து ஷோல்டரில் வைக்கலாமான்னு கேட்டோம். பட் வந்து இவன்லாம் ஷோல்டரில் வச்சா கம்மலை கடிச்சிருவான்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஷோல்டரில் வைக்கலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா அஜுவோட வயசில் தான் குட்டி, பட் சைஸில் பெருசாக இருந்தானுங்க.
அஜு மாதிரியே அவனும் கன்னத்தில் அந்த க்யூட்டாக அப்படி இப்படி பண்ணிட்டு அப்புறம் போஸ்ட்லாம் சூப்பராக கொடுத்தான். இல்ல இல்ல அவனுக்கு அங்க தலையில எம்மாடி வெயிட்டா இருக்கான். எங்க வீட்டுல இருக்கிற செயினை கடிப்பான். இவன் பார்த்தீங்கன்னா பார்க்க செம்ம பெருசாக இருந்தான், வெயிட்டாகவும் இருந்தான். ஆனால் செம்ம க்யூட்டு. குட்டி பேபி தான், 1 or 2 years தான் ஆகும் அவனுக்கு. என் மேலே ஏறினோடனே பார்த்தீங்கன்னா என் ரிங்கை கடிக்க ஆரம்பிச்சிட்டான். அஜுவெல்லாம் பார்த்தீங்கன்னா செயினை கடிப்பான், இவன் வந்து ரிங்கை கடிச்சிக்கிட்டு இருந்தான். எனக்கு பார்த்தீங்கன்னா அவனை ஷோல்டரில் ஏற்றணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ நான் அவங்ககிட்ட கேட்டேன், ஏற்றிக்கலான்னு சொன்னாங்க. ஸோ ஷோல்டரில் வச்சேன். அவன் வந்து ஷோல்டரில் வச்சா தலையில் ஏறுவான்னு சொன்னாங்க. ஸோ வந்து தலையிலையும் ஏறினான். இவன் பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்ததுனால என் ஷோல்டர்லேயும் அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, அது என் தலையிலையுமே அவனுக்கு கம்ஃபர்டபுளாக உட்கார முடியல. அஜுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வேர்ட்ஸ் பேசுவான். ஸோ இவனும் பேசுவானான்னு கேட்டேன், பேசுவான்னு சொன்னாங்க. பட் வந்து க்ரௌடெல்லாம் பார்த்து பயப்படுறதுனால இப்போதைக்கு எதுவுமே பேசலைன்னு சொன்னாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஏறின கொஞ்ச நேரத்துலேயே தலைக்கு ஏற ஆரம்பிச்சிட்டாரு. பட் வந்து நம்மளுக்கு அவன் லைட்டாக நம்மளுக்கு பிடிச்சாலே நம்மளுக்கு வந்து முடி அவ்வளோ க்ரிப்பாக பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் வலிச்சதாக செஞ்சுது. ஏறினோடனே பார்த்தீங்கன்னா என் தலையில் இருக்க முடியெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து என் ஹேர் ஸ்டைலை ஃபுல்லாக உழைச்சிட்டாரு. இவனை மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவனும் இருந்தான். பட் அவன் வந்து ரொம்ப காண்டாக இருந்ததுனால அவனை வந்து யாருமே வந்து டச் பண்ணல, அவர் பாட்டுக்கு இருந்தார் ஒரு ஓரமாக. நெக்ஸ்ட் கேஜில் பார்த்தீங்கன்னா வந்து பேர்ட்ஸாக இருந்தானுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காக்டெயில் வந்து இன்னொருத்தவங்க பேர் எனக்கு கரெக்டாக தெரியல, பட் கலர்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க கை மேலே வந்தாங்க. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் நைட் ஆனதுனால எல்லாருமே தூங்குற டைம் வந்துடுச்சு. காக்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாகி நின்றுட்டு இருந்தானுங்க. அவங்க கொண்டே பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வந்து தூக்கி தூக்கி இருக்கும். அப்படின்னா அவங்க வந்து பயப்படுறாங்க இல்லை கோவப்படுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்க வந்து காக்டெயிலுக்கு வேணாம், நீங்கள் வந்து இவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கலர்ஃபுல் பேர்ட்ஸ்க்கு தான் கொடுக்க சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு தான் கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிட்டாங்க. பட் வந்து யாருமே வந்து கையில் ஏறவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ வந்து நானும் அப்படியே சும்மா ஃபுட்டு மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டேன். இதுல பாத்தீங்கன்னா ஒருத்தவன் என் பிரேஸ்லெட்டை கடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுலேருந்து என் பிரேஸ்லெட்டை வாங்கினதுக்காக கோவப்பட்டு வீணு வேற கத்துட்டாரு. நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட் எடுத்து ஊட்டியும் விட்ட செம்மையாக சாப்பிட்டானுங்க. இங்கே வச்சுருந்த பேர்ட்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா சேல்க்கு கிடையாது. பட் வந்து இவங்களோட ஃபார்முக்கு போனீங்கன்னா வந்து சேல்ஸ் இருக்குது. நான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் இந்த இக்வானா அவங்க வந்து செம்ம ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஏதோ பேர்ட்ஸ் வேணால் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பெட் லவராக இருந்தால் கண்டிப்பாக போய் இந்த பிளேஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஹோப் உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.